சில நோய் வந்து ஒரு காலகட்டத்தில் தான் வரும், சில நோய் வந்து சில காலகட்டத்தில் வரும், வராமல் இருக்கலாம். ஆனால் அந்த இருமல் என்பது எல்லா நேரங்களிலும் எல்லா வயதினருக்கும் வரக்கூடிய ஒரு நோயாக இருக்கிறது. சாதாரணமாக சிறிய இருமலாக இருக்கின்ற பொழுது யாரும் அதனை பொருட்படுத்துவதில்லை. ஆனால் அந்த இருமல் அதிகமாக வரும்பொழுதுதான் அவர்கள் மருத்துவரை நாடி செல்கிறார்கள். அவ்வாறு இருக்கின்ற காலத்தில் நமக்குரிய ஒரு சிறப்பான ஒரு மூலிகை ஆடாதொடை இலை. இது வந்து சாதாரணமாக எல்லா தோட்டங்களிலும் விளையக்கூடிய ஒரு செடியாகும். இது மிகவும் எளிதில் கிடைக்கக்கூடிய செடியாகும். இதுக்கு வந்து நம்ம கிடைக்க வேண்டும் என்று அலைய வேண்டியதில்லை. நம் வீட்டுக்கு பின்புறத்திலே இது வளரக்கூடிய ஒரு செடி. இந்த செடியை வந்து சாதாரணமாக ஒருவருக்கு வந்து இருமல் இருக்கிறது, சளி வருகிறது, கோழை வருகிறது, தலை வலி வருகிறது, ஜுரம் வருகிறது, எல்லாமே இருந்தாலும் கூட, ஒரு குரூப் ஆஃப் டிசீஸ் இருந்தாலும் கூட நாம் சாதாரணமாக ஆடாதொடை இலை ஒரு 10 இலையை எடுத்து நன்றாக கழுவ வேண்டும். அந்த இலையை கழுவும் போது நடு பக்கத்தில் நரம்பு செல்லும். அந்த நரம்பினை நாம் வந்து வெற்றிலை நரம்பு போல் அந்த நரம்பினை எடுத்து விட வேண்டும். எடுத்து விட்டு துளசி இலை, இது ஒரு 10 லீஃப், அதோடு வெற்றிலை வந்து ஒரு 5 லீஃப், அதையும் நரம்பு நடுநரம்பை கிள்ளி அதோட சற்று மிளகு பெப்பர் சேர்க்க வேண்டும். ஒரு 300 மில்லி நீர் விட்டு நன்றாக கொதிக்க வைத்து அதை ஒரு 150 மில்லியாக சுருக்கி இதனை காலை மாலை 2 வேளை உணவுக்கு பின்பு ஒரு 7 to 10 days எடுத்து வந்தால் இருமலை சார்ந்த எந்த விதமான நோய்களும் முற்றிலுமாக குறையும். இதற்காக வந்து நாம் வந்து மருத்துவரை நாடி செல்ல வேண்டும் என்று அவசியம் இல்லை. சாதாரணமாக இருமலை இருந்தால் 1 நாள் 2 நாளில் தீரும். சற்று அதிகமான அளவில் இருந்தால் 3 நாள் நங்களாகும்.